பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் 7 பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் 2 பாகத்தின் அடுத்த பகுதி வேதம். சாக்கைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும். ஆதி காலத்தில் இருந்தவர்கள் மகா சக்தர்களாக நிரம்ப யோக சக்தியும் புத்திவன்மையும் உடையவர்களாக இருந்ததால் ஒவ்வொருவரும் ஏகப்பட்ட வேத சாக்கைகளை அபியாசம் பண்ணி வந்தார்கள். அநேக மகரிஷிகளுக்கு தாமாகவே வேதங்கள் ஸ்புரித்தன. மற்றவர்கள் குருவிடமிருந்து அசாதாரணமாக மேதாசக்தியினால் அபரிதமான வேத சாக்கைகளை கற்றுக்கொண்டார்கள். அதற்கப்புறம் இவர்களுக்காகவே வேத மந்திரங்கள் புரித்ததும் உண்டு. குருவிடமிருந்து கற்றதற்கு மேலாக புது புது வித்யைகளை பிரகாசப்படுத்தினார்கள். வேதம் முழுக்க சமுத்திரம் என்றால் அதை பூர்ணமாக அறிந்த யாரும் இருக்கவில்லைதான். ஆனாலும் இப்படி அந்த சமுத்திரத்தில் நிறைய பாகங்களை பற்றி தெரிந்தவர்களாக ஆதி காலத்தில் இருந்தார்கள். பிற்காலங்களில் மனுஷர்களின் தெய்வீகமான யோக சக்திகள் குறைந்து கொண்டே வந்து கலி ஆரம்பத்தில் ரொம்ப க்ஷீணமடைந்து விட்டது. ஜனங்களின் ஆயுஷ் ஆரோக்கியம் புத்தி பலம் எல்லாமே ரொம்ப குறையலாயிற்று. புராணங்களில் இப்படி சொல்லியிருப்பதைத்தான் மேலே சொன்ன நச்சினார்க்கினியார் உரையிலும் சின்னாட் பல்பிணி சிற்றறிவினோர் என்று சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் பரமாத்மாவின் லீலைதான். ஏன் இப்படி குறைய வேண்டும் என்றால் சொல்லத் தெரியவில்லை. வேதங்களை நிரம்ப கற்று யஜ்ஞாதிகளும் முடிவிலே ஆத்ம விசாரமும் பண்ணி கொண்டு வந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக நன்றாக விருத்தியாகி கொண்டுதானே வர வேண்டும். அப்படி இல்லாமல் ஏன் க்ஷீணமடைய வேண்டும் என்று கேட்டால் பதில் சொல்லத் தெரியவில்லை. பரமாத்மா ஒரே மாதிரி இல்லாமல் நூதன நூதனமாக விசித்திரமாக விளையாடிக்கொண்டு இந்த லோக நாடகத்தை நடத்துவதால் இப்படி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆக கூடி எவல்யூஷன் இவல்யூஷன் என்று உயிரினம் மேலே மேலே அபிவிருத்தியாகிற கிரமத்திலேயே சிருஷ்டி போய்கொண்டிருக்கிறது என்று டார்வின் முதலானவர்கள் சொன்னாலும் ஆத்மிகமாகவும் புத்தி பிரகாசம் நல்ல குணம் யோக சக்தி முதலியவற்றை வைத்தும் பார்க்கிற போது எவல்யூஷனுக்கு நேர் மாறாக கீழே கீழே டிகிரி போவதாகத்தான் இருந்திருக்கிறது. டிக்ரீஸ் ஆகி போவதாகத்தான் இருந்திருக்கிறது. இதிலே ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட் அப்படியே குளிர்ந்து உறைந்து போய்விடுகிற நிலை மாதிரி கலியுக ஆரம்பம் வந்தது. கிருதயுகத்திலிருந்து மனுஷர்களின் சக்தி குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. அந்த யுகத்தில் அஸ்தி எலும்பு இருக்கும் வரை ஒருத்தருக்கு ஆயுஸ் இருக்கும். ரத்தம் மாம்சம் எல்லாம் வற்றி போய்விட்டாலும் கூட எலும்பு கூடு உளுத்து விழுகிற வரையில் உயிரோடு இருப்பார்கள். அவர்களுக்கு நிரம்பவும் தியான சக்தி உண்டு. அவர்களை அஸ்திகத பிராணர்கள் என்று சொல்லியிருக்கிறது. திரேதாயுகக்காரர்கள் மாம்சகத பிராணர்கள், அதாவது ரத்தம் சுண்டிவிட்டால் கூட மாம்சம் அழுகுகிற வரை உயிரோடு இருப்பார்கள். இவர்களுக்கு யஜ்ஞாதி கர்மாக்களை பண்ணும் சக்தி விசேஷமாக உண்டு. துவாபர யுக ஜனங்களுக்கு
ருதிரகத பிராணர் என்று பெயர். ருதிரம் என்றால் ரத்தம். தமிழில் உதிரம் என்றாகி இருப்பது இதுதான். இவர்கள் ரத்தம் வற்றுகிறவரை ஜீவனோடு இருப்பார்கள். பூஜை பண்ணுவதில் இவர்களுக்கு சக்தி அதிகம். அப்புறம் இப்போது கலியுகத்தில் இருக்கிற நாம் அன்னகத பிராணர்கள். சோறு உள்ளவரைதான் நமக்கு உயிர் உடம்பில் தரித்திருக்கும். நமக்கு தியான சக்தி, கர்மானுஷ்டான சக்தி, பூஜை பண்ணும் சக்தி எதுவும் இல்லை. கிருஷ்ணா ராமா என்று நாமாவை சொல்கிற சக்தி தான் இருக்கிறது. நாமாவே காப்பாற்றிவிடும் என்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் அதற்காக பிரம்ம சிருஷ்டியிலிருந்து வந்திருக்கிற வேதங்களை அழிந்து போகும்படி பண்ணலாமா? அது பெரிய நஷ்டம் அல்லவா? அந்த நஷ்டத்துக்கு ஹேது கிருஷ்ண பகவானின் தேகோத்சர்ஜத்தோடு தேக வியோகத்தோடு பெரிதாக ஆரம்பித்தது. கிருஷ்ண பரமாத்மா சரீரத்தை பரித்தியாகம் பண்ணிவிட்டு லோகத்தை விட்டு புறப்பட்டவுடன் ஒரு பெரிய இருட்டு வந்து சூழ்ந்து கொண்டு விட்டது. கிருஷ்ண பரமாத்மா பேரிலும் இருட்டு, கிருஷ்ண கருப்பு, அவர் பிறந்ததும் இருட்டு. காராகிரகத்திலே நட்ட நடு நிஷியிலே அவர் பிறந்தார். ஆனால் அவரே லோகத்துக்கெல்லாம் ஞான ஜோதியாக இருந்தார். கருணை ஜோதியாக, அருட்பெரும் ஜோதியாகவும் இருந்தார். அவர் மறைந்ததும் ஞானத்துக்கு பெரிய ஹானி உண்டாகி பெரிய இருள் சூழ்ந்து விட்டது. கெட்ட சக்திகளுக்கு ஒரு ரூபமாக இருக்கப்பட்ட கலிபுருஷனுக்கு அதிகாரம் ஏற்பட்டு விட்டது. இதெல்லாம் எதற்காகவோ பரமாத்மாவே விளையாடி பார்த்து கொள்கிற லீலைதான். ஒரே ஜோதியாக வந்தார், அப்புறம் ஒரே இருட்டு வந்து விடுமோ என்று பயப்படும்படியான நிலையை உண்டு பண்ணினார். இதற்கப்புறம் ஒரு கருணை உண்டாகி லோகம் இப்படி ஒரே அடியாக வீணாகிவிட வேண்டாம். கலிக்கு கொஞ்சம் மாற்று மருந்து, கலியின் விஷத்தை முறிக்கிற மருந்து கொடுத்து ரட்சிக்கலாம் என்று நினைத்தார். வேதம்தான் அந்த மருந்து. கலிபுருஷன் அதை கபலீகரம் பண்ணிவிடாமல் காப்பாற்றிவிட்டால் போதும், லோகம் பிழைத்துக் கொள்ளும். இருட்டிலே அது ஒரு விளக்காக வழிகாட்டிக் கொண்டிருக்கும் என்று பரம கருணையோடு எண்ணினார். பழைய மாதிரி வேதம் ஜோதியாக பிரகாசிப்பது கலியில் சாத்தியமில்லை. கலிபுருஷனுக்கு அதிகாரம் கொடுத்த பின் அப்படி பண்ணுவதற்கில்லை. ஆனாலும் அது குறைந்த அளவுக்காவது எவ்வளவு பிரகாசிக்க வேண்டுமோ அந்த அளவு இருக்கும்படி பண்ண வேண்டும் என்று நினைத்தார். தம்முடைய அம்சாவதாரமான வேதவியாச மகரிஷி மூலமாக இந்த பெரிய உபகாரத்தை செய்தார். அப்போது வேதவியாசருக்கு அந்த பேர் இருக்கவில்லை. அவருடைய இயற்பெயரும் கிருஷ்ணர் என்பதுதான். தீவில் துவீபத்தில் பிறந்தவராதலால் துவைபாயனர் என்பார்கள். கிருஷ்ண துவைபாயனர், பாதராயணர் என்ற பெயர்கள் அவருக்கு இருந்தன. பதரி என்னும் இலந்தை மரத்தடியில் தபஸ் பண்ணியதால் பாதராயணர் என்றும் அவரை சொல்வார்கள். பல மகரிஷிகளின் மூலமாக லோகத்துக்கு வந்திருந்த 1180 வேத சாகைகளும் கிருஷ்ணத்வைபாயனருக்கு தெரியும். அக்காலத்தில் அதெல்லாம் கலந்து ஒரே பிரவாகமாகத்தான் இருந்தது. அதில் நிறைய கிரகிக்கும் சக்தி பூர்வீகர்களுக்கு இருந்தது. அவதார புருஷரானதால் துவாபர கடைசியில் பிறந்த போதிலும் கிருஷ்ணத்வைபாயனருக்கோ அத்தனையையும் கிரகிக்கும் சக்தி இருந்தது. சக்தி குறைந்த நமக்காக அவர் அவற்றை 4 வேதங்களாகவும் அதில் ஒவ்வொன்றிலும் இன்னின்ன சாகை என்றும் பிரித்தார். ஒரு டேம் போட்டு பெரிய பிரவாகத்திலிருந்து பல வாய்க்கால் வெட்டி விடுகிற மாதிரி 4 வேதங்கள், அவற்றின் சாகைகள் என்று விபாகம் பகுப்பு செய்தார். அது அவருடைய யோக மகிமை, தபசின் வலிமை. இவற்றில் பிரார்த்தனா ரூபமான ரிக்வேத சாகைகள், யஜ்ஞ விதிகளின் ரூபமான யஜூஸ் சாகைகள், கான ரூபமான சாமவேத சாகைகள், ஆபத்துக்களை போக்கிக் கொள்வதற்கும் சத்ருக்களை நாசம் பண்ணுவதற்குமான மந்திரங்களையும் யஜ்ஞங்களையும் முக்கியமாக கொண்ட அதர்வ சாகைகள் எல்லாம் இருந்தன. தேவர்களை ரொம்பவும் சந்தோஷப்படுத்துவதற்காக சாமவேதத்தில் அதிகப்படியான சாகைகள் இருந்தன. 1180 1000 சாகைகள்
சாமவேதத்திலேயே இருந்தனவாம். ரிக்வேதத்தில் 21 சாக்கைகள் இருந்தன. யஜுர்வேதத்தில் 109 இருந்தன. சுக்ல யஜுஸில் 15, கிருஷ்ண யஜுஸில் 94. அதர்வ வேதத்தில் 50 சாக்கைகள் இருந்தன. 1180 என்பது விஷ்ணு புராணத்தில் வருவதாக ஒரு பண்டிதர் எடுத்து காட்டிய கணக்காகும். இதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக இன்னொரு கணக்கும் இருக்கிறது. அதன்படி ரிக்வேதத்தில் 21 சாக்கைகள், யஜுஸில் 101, சாமத்தில் 1000, அதர்வத்தில் 11, மொத்தம் 1133 சாக்கைகள். இனிமேல் வரப்போகும் கலிகால ஜனங்கள் அல்பசக்தர்களாகவே இருப்பார்களாதலால் இந்த 1100 சொச்சத்தில் ஒரு சாகையை அத்தியனமும் அனுஷ்டானமும் பண்ணினால் போதும் என்று கிருஷ்ணத்வைபாயனர் கருதினார். பகவத் சங்கல்பமே அவருக்கு இந்த எண்ணத்தை தந்தது. அதனால் ஒருத்தரே பல வேதங்களை கற்றுக்கொள்கிற பழைய முறை போய் ரிக், யஜுஸ், சாம, அதர்வங்களில் ஏதாவது ஒன்றிலே ஒரு சாகையை படித்து மனப்பாடம் பண்ணி அதன்படி செய்தால் போதும் என்ற புது ஏற்பாட்டை செய்தார். தம் சிஷ்யர்கள் 4 பேரில் ஒவ்வொருவரிடமும் ஒரு வேதம் என்று பிரித்து கொடுத்து, இதன் சாக்கைகளை நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஆக்ஜை பண்ணினார். ரிக்வேத சாக்கைகளை பைலர் என்ற சிஷ்யரிடமும், இப்படியே யஜுசை வைஷம்பாயனரிடமும், சாமத்தை ஜெய்மினியிடமும், அதர்வத்தை சூமந்து என்பவரிடமும் கொடுத்து பிரச்சாரம் செய்ய வைத்தார். இப்படி ஒரு ஜீவனுக்கு இது போதும் என்று வேதத்தை நாளாகவும் அந்த 1180 சாக்கைகளாகவும் பிரித்து கொடுத்ததாலேயே கிருஷ்ணத்வைபாயனருக்கு வேத வியாசர் என்ற காரணப் பெயர் உண்டாயிற்று. வியாசம் என்றால் கட்டுரை, எஸ்ஏ, காம்போசிஷன் என்று அர்த்தம். ஒரு விஷயத்தை மட்டும் பிரித்து எடுத்துக்கொண்டு விளக்குவதால் அதற்கு வியாசம் என்று பெயர் வந்தது. பல விஷயங்கள் இருக்கிற போது ஒவ்வொரு பொருள் பற்றியும் சப்ஜெக்ட் வைஸாக விபாகம் பண்ணுவது, பிரித்து கிளாசிஃபை பண்ணுவதுதான் வியாசம். ஏகப்பட்டதாக இருந்து வந்த வேத சாக்கைகளை தீர்மானமாக இது போதும் என்று பிரித்து விபாகம் செய்ததாலேயே கிருஷ்ணத்வைபாயனருக்கு வேதவியாசர் என்ற பெயர் வந்துவிட்டது. ஒரு சாக்கை போதும் என்று அவர் ஏற்பாடு பண்ணினதால் அதற்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று தடை போட்டு விட்டதாக அர்த்தமில்லை. மினிமம் ஒரு சாக்கையாவது பயில வேண்டும் என்று வைத்தார். வியாசர் வேதங்களை விபாகம் செய்து இப்போது 5000 சொச்சம் வருஷமாகிறது. ஓரளவுக்கு சரித்திரபூர்வமாகவே இதை நிர்ணயம் பண்ணியிருக்கிறது. சாஸ்திரங்களால் தீர்மானமாக தெரிகிற இந்த காலக்கணக்கை ஒப்புக்கொள்ளாமல் சரித்திரக்காரர்கள் மகாபாரத காலம் கிமு 1500 என்று சொல்லி வந்தார்கள். இப்போது அது இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தியும் போயிருக்கும் என்று சொல்லி 5000 வருஷம் என்ற கணக்கு சரியாக இருக்கும் என்று அபிப்பிராயம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். வியாசர் விபாகம் பண்ணிய பிறகும் ரொம்ப காலம் ஒருவரே ஒரு வேதத்தில் ஒரு சாகையை அத்தியனம் செய்த பின் இன்னொரு வேதத்தின் இன்னொரு சாகை, அப்புறம் மூன்றாவதாக பின்னும் ஒரு வேதத்திலே ஒரு சாகை என்றெல்லாம் அத்தியனம் பண்ணி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் வடக்கத்தியர்களின் பேர்களுக்கு பின்னால் சதுர்வேதி, திரிவேதி, த்விவேதி என்றெல்லாம் வருவதை பார்க்கிறோம். த்ரிவேதி ஒருத்தர் கவர்னராக கூட இருந்தார். துபே, தவே என்பதெல்லாம் த்விவேதி என்பதன் திரிபுகள்தான். 4 வேதங்களிலும் ஒவ்வொரு சாகை அத்தியனம் பண்ணினவர்களின் பரம்பரையில் வந்தவர்களே சதுர்வேதி என்கிறவர்கள். இவர்களை பெங்காலில் சட்டர்ஜி என்பார்கள். 3 வேதங்களில் அத்தியனம் பண்ணியவர்கள் த்ரிவேதிகள், 2 பண்ணினவர்கள் த்விவேதிகள். இப்போது 1 கூட பண்ணுகிறவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகிவிட்ட போதிலும் குடிப்பெயரிலாவது இப்படி 1 மேற்பட்ட வேதங்களை அத்தியனம் பண்ணின பூர்வீகர்கள் இருந்திருக்கிறார்கள்
என்பதற்கு அத்தாட்சி கிடைக்கிறது. ஞான சம்பந்தர் தம்மை நான்மறை ஞான சம்பந்தன் என்று சொல்லிக் கொள்கிறார். நாலு வேதங்களையும் அத்தியயனம் பண்ணினவர் அவர். அம்பாளின் சீரத்தை பானம் பண்ணினவர். ஆதலால் அவருக்கு சகல வேதங்களும் உடனே தெரிந்திருக்கும். இந்த 5000 வருஷத்தில் அநேக சாகைகள் வழக்கொழிந்து போய்விட்டன. கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வந்து 1180 என்பது சமீப காலமாக 6-7 சாகைகளில் நிற்கிற பரம துர்பாகிய ஸ்திதியில் இருக்கிறோம். சாகை என்று அதில் முதலில் வரும் சம்ஹிதையே சொல்கிறேன். ரிக்வேதத்தின் 21 சாகைகளில் இப்போது இருக்கிறது ஒன்றுதான். சாகல சாகை என்று அதற்கு பேர். ஐதரேய உபனிஷத் வருகிற சாகையாதலால் ஐதரேய சாகை என்றும் சொல்வதுண்டு. சுக்ல யஜுஸின் 15 சாகைகளில் இப்போது 2 இருக்கின்றன. காண்வ சாகை என்பது மகாராஷ்டிரத்தில் இருக்கிறது. மாத்தியந்தின சாகைதான் வட இந்தியாவில் நிறைய இருக்கிறது. கிருஷ்ண யஜுஸின் 94 சாகைகளில் தைத்திரியம்தான் அதிகம் உள்ளது. தட்சிணத்தில் மிகவும் அனுஷ்டானத்தில் இருப்பது இதுதான். சகஸ்ர சாகை கொண்ட சாமத்தில் 997 பறிகொடுத்து விட்டோம். தமிழ்நாட்டில் தலவகார சாகை எனப்படும் ஜெய்மினிய சாகை ஒன்றுதான் எஞ்சியிருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் மட்டும் கொஞ்சம் ராணாயணீக சாகை என்பது இருக்கிறது. மேற்கே குஜராத் முதலான இடங்களிலும் கேரளத்திலும் கௌதம சாகை என்பது இருக்கிறது. அதர்வத்தின் 50 சாகைகளில் ஒன்று கூட இல்லையோ என்றே பயந்து கொண்டிருந்தோம். சல்லடை போட்டு சலித்ததில் சௌனக சாகையை நன்றாக அத்தியயம் பண்ணின ஒருவர் குஜராத்தில் சினோர் என்ற இடத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தது. அவரிடமிருந்து இந்த அதர்வ சாகையை அத்தியயனம் பண்ண நம்பூர் பசங்களை அனுப்பிற்று. ரிக்வேதத்தைச் சேர்ந்த பிராமணங்களில் ஐதரேய பிராமணமும் கௌஷீதகி பிராமணமும் சாங்காயன பிராமணம் என்றும் இதற்கு பெயருண்டு நமக்கு வந்திருக்கின்றன. இவற்றைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் வரும் ஐதரேய உபனிஷத்தும் கௌஷீதகி உபனிஷத்தும் இன்றைக்கும் வழக்கில் உள்ளன. சுக்லயஜுசைச் சேர்ந்த பிராமணங்களில் சதபத பிராமணம் ஒன்றே அனுஷ்டானத்தில் இருப்பது. இது மாத்தியாந்தின சாகை காண்வ சாகை இரண்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களோடு பொதுவாக இருப்பது. வேதங்கள் எல்லாவற்றுக்கும் விளக்கமாக இருக்கிற பெரிய புஸ்தகம் இது. ஆரண்யகமாகவும் ஆரண்யகம் பூராவுமே உபனிஷத்தாகவும் இருக்கப்பட்ட பிருகதாரண்யகம் ஒன்றே இன்றைக்கு சுக்லயஜுஸில் நமக்கு கிடைத்திருப்பது. ஈசாவாஷ்ய உபனிஷத் இந்த வேதத்தின் சம்ஹிதா பாகத்திலேயே வருகிறது என்று முன்னேயே சொன்னேன். கிருஷ்ணயஜுஸில் இப்போது வழக்கில் இருக்கிற பிராமணம் தைத்திரியம்தான். இந்த வேதத்தின் ஆரண்யகங்களிலும் தைத்திரியம் என்பது இருக்கிறது. அதில்தான் தைத்திரிய உபனிஷத்தும் மகா நாராயண உபனிஷத்தும் இருக்கின்றன. நிறைய பிரயோஜனப்படுகிற சூக்தங்களும் மந்திரங்களும் மகாநாராயண உபனிஷத்தில் இருப்பவையே. மைத்ராயணி ஆரண்யகமும் அதே பெயரை கொண்ட உபனிஷத்தும் இதே கிருஷ்ண யஜுஸில் கிடைத்திருக்கின்றன. கடசாகை சம்ஹிதை அதன் பிராமணம் ஆரண்யகம் எதுவும் இப்போது அனுஷ்டானத்தில் இல்லாத போதிலும் அதன் கடைசியில் வருகிற கடோபனிஷத் மட்டும் வழக்கில் இருக்கிறது என்று முந்தியே சொன்னேன். இதே போல ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தும் கிருஷ்ணயஜுஸை சேர்ந்த ஸ்வேதாஸ்வதர சம்ஹிதையின் முடிவாக வருவது என்றாலும் இந்த உபனிஷத்தை தவிர அந்த சாகையின் மற்ற பாகம் எதுவும் கிடைக்கவில்லை. சாம சாகா சம்ஹிதைகளில் 997 நஷ்டமாகிவிட்ட போதிலும் அதன் பிராமணங்களில் மட்டும் 7-8 தப்பி பிழைத்திருக்கின்றன. தண்டிய பிராமணம், ஆர்ஷேய பிராமணம், தேவதாத்யாய பிராமணம், சம்ஹிதோபனிஷத் பிராமணம், வம்ச பிராமணம், ஷட்விம்ச பிராமணம், சாமவிதான பிராமணம், சாண்டோக்கிய பிராமணம், ஜெய்மினிய பிராமணம் என்று இப்படி பல இருக்கின்றன. இந்த வேதத்தைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் தலவகார ஆரண்யகம் என்பதை
தலவகார பிராமணம் என்றும் சொல்வதுண்டு. இது ஜெய்மினிய பிராமணத்தில் வருவதுதான். இதில் கடைசியில் உள்ளதுதான் கேனோபனிஷத். அதனால் அதற்கு தலவகார உபனிஷத் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. சாந்தோக்கிய பிராமணத்தில் இருந்து சாந்தோக்கிய உபனிஷத் கிடைத்திருக்கிறது. அதர்வ வேதத்தில் எல்லாம் போய்விட்டாலும் அதிலிருந்து பிரஷ்னம், முண்டகம், மாண்டூக்கியம் என்ற மூன்று உபனிஷத்துக்கள் கிடைத்திருப்பதாக முன்பே சொன்னேன். நிருசிம்மதாபினி உபனிஷத்தும் அதர்வத்தைச் சேர்ந்ததுதான். இந்த வேதத்தில் நமக்கு கிடைத்துள்ள ஒரே பிராமணத்துக்கு கோபத பிராமணம் என்று பெயர். 1180 சாகைகளில் இப்படி 7-8 மட்டும் மிஞ்சி இருப்பதும் கூட அடுத்த தலைமுறைக்கு நசித்து போய்விடும்படியாக பண்ணிவிட்டால் அது மகா பாபமாகும். ஒரு பரிகாரமும் பிராயச்சித்தமும் இல்லாத பாபமாகும். திராவிட தேசம் என்று சொல்லப்படுகிற தட்சிண தேசத்தில், கேரளத்தில், வேத வித்யானது நம்பூதிரிகளுக்குள் இன்னமும் அணையாமல் இருந்து வருவதை சொன்னேன். அடுத்தபடியாக ஆந்திரத்தில் வேதாபியாசம் சமீபம் வரையில் நன்றாக நடந்திருக்கிறது. இதற்கு பெரிய ஆதரவாக இருந்தது விஜயவாடாவில் நவராத்திரி சமயத்தில் நடத்தி வந்த வருஷாந்திர பரீட்சைகளும் வித்வத் சதசும் ஆகும். பரீட்சையில் தேறினவர்களுக்கும் சதசில் கலந்து கொண்ட பண்டிதர்களுக்கும் ரொக்கமாக பணம் கொடுத்து சம்மானிப்பார்கள். அதோடு கூட ஒரு சர்டிபிகேட், நற்சான்று பத்திரம் கொடுப்பார்கள். இதிலே விசேஷம் என்ன என்றால், இந்த பரீட்சைக்கும் சதசுக்கும் வெளியூர்களிலிருந்து, தூர தூர பிரதேசங்களிலிருந்து கூட பிரம்மச்சாரிகளும் கிரகஸ்த வைதிகர்களும் வருவார்கள். பிற்பாடு இவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்புகிற போது வழியில் உள்ள கிரகஸ்தர்களின் வீடுகளில் சர்டிபிகேட்டை காட்டினால் அந்த கிரகஸ்தர்கள் இவர்களுக்கு நிரம்ப மரியாதை செய்வார்கள். இவர்களை அதிதிகளாக உபசரித்து சத்காரம் செய்வதோடு தாங்களும் திரவிய சம்மானம் செய்வார்கள். இதே மாதிரி ஆந்திர தேசத்தில் ஒரு கல்யாணம் என்று பண்ணும்போது அதில் வேத பண்டிதர்களுக்கென்று ஒரு பங்கு தட்சிணையாக ஒதுக்குகிற வழக்கமும் இருந்தது. இப்பேற்பட்ட கேஷ் இன்சென்டிவ்கள், ரொக்கத்தொகை தருகிற ஊக்க உற்சாகம் காரணமாக வேதாபியாசம் ஆந்திர தேசத்தில் செழிப்பாக இருந்தது. பிராமணன் பணம் பணம் என்று பறக்கக்கூடாதுதான். அப்படி பறந்தால் அவன் பிராமணனே இல்லை. ஆனாலும் வேதம் தவிர மற்ற எந்த தொழிலில் போனாலும் பர்சு நிறைய பணம் வரும். வேதத்துக்கு, வைதிக வாழ்க்கைக்கு போனால் அன்னவஸ்திரத்துக்கு கூட வழியில்லாமல் அவஸ்தைப்பட வேண்டியதுதான் என்கிற சூழ்நிலை போய் வைதிகனும் ஓரளவு சுபிக்ஷமாக, நிர்விசாரமாக ஜீவ யாத்திரை நடத்த முடியும் என்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கத்தான் வேண்டியிருக்கிறது. அப்படி செய்ததால் தான் தெலுங்கு தேசத்தில் சமீப காலம் வரையில் வேதாபியாசம் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்திருக்கிறது. தேசம் பூராவுக்கும் திட்டம் போட்டு குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படி அவசியமான திரவிய சகாயத்துக்கு வழிகள் செய்துதான் இப்போது வேத பாடசாலைகளை உயிர்ப்பிக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கடைசியாக நாயகர், மகாராஷ்டிரர் முதலிய ஹிந்து ராஜாக்கள் ஆண்டவரையிலும், அதற்கப்புறம் இங்குள்ள சுதேச சமஸ்தானங்களிலும் வைதிகர்களுக்கு நிரம்ப ராஜமான்யங்கள் அளிக்கப்பட்டு வந்தன. ஒரு வேதசாக்கை முழுதையும் அத்தியனம் செய்கிறவனுக்கு ஸ்ரோத்ரியன் என்று பெயர். ஸ்ருதி என்றால் வேதமல்லவா, அதிலிருந்து வந்தது ஸ்ரோத்ரியன். இப்படிப்பட்ட ஸ்ரோத்ரியனுக்கு பூதானம், சின்னதாக ஒரு கிராமத்தையே கூட தானம் பண்ணுவது அநேக தமிழ் ராஜாக்களின் வழக்கமாக இருந்திருக்கிறது. அந்த கிராமத்துக்கு வரி கிடையாது, இறையிலி என்று இதைத்தான் பழைய சாசனங்களில் சொல்லி இருக்கிறது. பிரம்மதேசம் என்று இப்போது சொல்லப்படுகிறவை பிராமணனுக்கு தானமாக தேயமாக தரப்பட்ட ஊர்கள்தான். பிரம்மதேயம் என்றே சாசனத்தில் போட்டிருக்கும் சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் உள்ள ஊர்கள் நான்மறையாளருக்கு ராஜமான்யமாக தரப்பட்டவையே. வேதாத்தியாயனம் பண்ணி இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களுக்கு சம்பாத்தியம் உள்ள வேறு வேலை இல்லாதபடியால்
அவர்களால் கிஸ்தி கட்ட முடியாது என்று உணர்ந்தே வரி விலக்கு அளித்திருந்தார்கள். நவாப் ராஜ்யத்திலும் கம்பெனி ஆட்சியிலும் பிரிட்டிஷ் ராஜ்யத்திலும் கூட இந்த வரி விலக்கு நீடித்தது. வேதத்தை வளர்க்க இவர்களாக ஏற்பாடு பண்ணாவிட்டாலும் ஏற்கனவே ஸ்ரோத்ரிய கிராமங்களுக்கு இருந்த வரி விலக்கை மட்டும் ரத்து பண்ணாமலே இருந்தார்கள். அப்படியும் பிராமணர்கள் தாங்களே நிலங்களை விற்றுவிட்டு சர்டிபிகேட்டுகளாக மாற்றிக்கொண்டு கிராமத்தையும் விட்டு டவுன்களுக்கு வந்து இங்கிலீஷ் படிப்பு, இங்கிலீஷ் சர்க்காரில் வேலை என்று போய் வேத சம்பந்தத்தை அடியோடு கத்தரித்து கொண்ட துர்கதி உண்டாகிவிட்டது. லௌகிகத்தில் உலகியலில் பிரவிருத்தி தொழிலீடுபாடு வைத்துக் கொள்ளாமல் ஆத்மலாபகரமான காரியங்களையே தனக்காகவும் சமூகத்துக்காகவும் பாரம்பரியமாக செய்து வருவது என்ற உன்னதமான ஏற்பாடு நம் ஒரு தேசத்தில்தான் இந்த லோகம் பூராவிலுமே யுக யுகாந்தரமாக இருந்து வந்திருக்கிறது. இதன் பெருமையை பிராமணர்களே உணரத் தவறி வேதத்தை விட்டு வெள்ளைக்கார நாகரிகத்துக்கு பாய்ந்த பின் மற்றவர்களும் இந்த ஜாதியின் அவசியத்தை மறந்து போன ஸ்திதி ஏற்பட்டுவிட்டது. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம். பிரிவாசரணம் பிரிவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பிரிவாசரணம். ராம் ராம், ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்பியோ நம. திருக்கடவுரில் திருமைச்சூர் 63வது பகுதியில நம்ம இன்னைக்கு இருக்கோம். இதுல 99வது அபிராமி அந்தாதி பாடலை நம்ம பார்க்கறதுக்கு இருக்கோம். அபிராமி அந்தாதிய பலவிதமாக அம்பாளை ஸ்தோத்திரம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு மாலையாக சூட்டி ஒரு ஆகாரமாக சூட்டி நமக்கும் அவளை எப்படி தொழ வேண்டும் என்ற வழியையும் காமித்து அபிராமி பட்டர் அம்பாள் எப்படி எங்கெல்லாம் வீட்டிருக்காரு நிறைய இடத்துல சொன்னார். இங்கே சில ஊர்களை எல்லாம் சொல்ல போறார். இந்த பாடல்ல அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது ஒரு 3-4 ஊர்களில் அம்பாள் எப்படி இருக்காள்னு தான். ஆனால் அதுக்கு சம்பந்தப்பட்டதாக கிட்டத்தட்ட 25 நாமாவளிகளுக்கு மேலே லலிதா சஹஸ்ரநாமத்தை இருக்கு. அதையும் நம்ம இன்னைக்கு சேர்த்து பார்க்க போறோம். கோயிலாயிருக்கும் கடம்பாடவையடை கோலையல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விஷும்பில் கமலத்தின் மீது அன்னமான் கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே அன்று இமவான் அளித்த கனங்குழையே. ஒரு அழகான பாடல் இந்த பாடல். இந்த பாடல் மூலமா நமக்கு அபிராமி பற்றி என்ன உணர்த்துறாருன்னா, இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்களை எல்லாம் அன்னை அபிராமி ஆட்கொள்ள தானே வருவாள் என்று தன்னுடைய சொந்த அனுபவத்தையும் சேர்த்து கவிநயத்தோடு இந்த பாடலை அவர் நமக்கு கொடுத்திருக்கார். ஆன்மா இறைவனை தேடாம இறைவனே ஆன்மாவை தேடி வருமா என்ன, அவரால் படைக்கப்பட்டது அவரிடமிருந்து வந்த நாமல் திரும்பி அவர்கிட்டயே போய் சேரணும்ன்றதுல அப்படிப்பட்ட கருணையுடைய உள்ளத்தை படைத்தவளாம் அன்னை அபிராமி. இத வந்து இந்த கருத்து அழகா இந்த பாடல சொல்லப்படுறார். குயிலாய் இருக்கும் கடம்பாடவியடை, அதாவது கடம்பாடவியடை குயிலாய் இருக்கும், கோல இயல் மயிலாய் இருக்கும் இமயாச்சலத்திடை, இமயாச்சலத்திடை கோல இயல் மயிலாக இருக்கும், வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில், விசும்பில் வந்து உதித்த வெயிலாயிருக்கும் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று
இமவான் அளித்த கணங்குழையே அப்படிங்கிற இந்த கைலாசநாதருக்கு இமவான் அன்று அளித்த அழகான கணங்குழையுடைய அம்பாள் அவரை பத்தி சொல்ற அந்த மாதிரி கைலாயருக்கு கைலாசத்தை தனது இருப்பிடமாக கொண்ட சிவபெருமானுக்கு அன்று அந்த காலத்திலேயே ரொம்ப நாள் முன்னாடியே இமவான் பர்வதராஜனான இமவானவன் அளித்த திருமணம் செய்து கொடுத்த கன்னிகாதானம் செய்து கொடுத்த கணங்குழை கனத்த அல்லது பொன்னாலான குழையை உடைய அன்னை யார் அவள் பார்வதி அந்த பார்வதி 5 வயசுலயே பரமேஸ்வரன் அடையணும்ன்றதுக்காக தபஸ் பண்ணா கன்னியாகவே அவளை ஆட்டுள்ள பரமேஸ்வரனே வந்தார் அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும் அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு கைலாயத்தை இருப்பிடமாக கொண்டு உரைகின்ற அந்த பரமேஸ்வரனுக்கு அந்த காலத்திலேயே இந்த பர்வதராஜனான இமவானவன் தன்னுடைய திருமகளான பார்வதி தேவியை அன்று அளித்தான் கன்னிகாதானம் செய்து கொடுத்தான் அப்போ அவ காதுல வந்து தாடங்கங்கள்ல அழகா அணிந்திருந்தாலே அது பேர் குழையின் பேரு அது பொன்னாலான கனத்த பாரமான அந்த குழையை உடையவளாக இருந்தாள் கடம்பாடவி இடை கடம்ப வனத்தில் கதம்பவனம் அப்படிங்கறது என்ன அப்படின்னாக்க அது மதுரை எம்பதி அந்த மதுரை எம்பதியில நிறைய கதம்ப மரங்கள் நிறைந்த வனமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல அம்பாள் குயிலாக இருப்பாளாம் அம்பாளுடைய குரல் குயில் போல இருக்குமாம் அப்படி குயிலாக கதம்ப வனத்திடையே இருக்கக்கூடியவளவள் இமயாச்சலத்திடை கோலையில் மயிலாயிருக்கும் இமயமலையில இமயாச்சலத்திடை அந்த இமயமலையிலே கோலையில் மிக அழகு பொருந்திய மிக்க சுந்தரியான அந்த அம்பாளானவள் மயிலாய் இருக்கும் மயில் போல அழகாக ஒயிலாக நடந்து வருவாளாம் அவள் வந்து அன்ன நடையும் அவளுக்கு தான் மயில் போன்ற நடையும் அவளுக்கு தான் மயிலும் அன்னமும் அவளை பார்த்தாலே வெட்கப்படுமாம் அப்பேற்பட்ட அம்பாளானவள் விசும்பில் ஆகாயத்திலே வெயிலாய் இருக்கும் உதிக்கின்ற சூரியனாக இருப்பாள் அன்னை ஆகாயத்திலே ஒளி பொருந்திய சூரியனாகவும் இருப்பாள் கமலத்தின் மீது அன்னமாம் தாமரை மலர் மீது அன்னம் போல் வீற்றிருப்பாள் இப்படி அம்பாள் எப்படியெல்லாம் இருப்பாள்ங்கிறத அவர் கற்பனை செஞ்சு பார்க்கிறார் கைலாசத்தை இருப்பிடமாக கொண்ட சிவபெருமானுக்கு பர்வதராஜன் திருமணம் செய்து கொடுத்த அம்பாளாகவும் அவள் இருக்காள் கனத்த குழையோடு கதம்பவனத்திலே குயில் போல விளங்குகிறாள் அங்கே மதுரை மீனாட்சியாக இருக்கிறாள் இமயாச்சலத்திடை இமயமலையிலே அழகு பொருந்திய பார்வதியாக இருக்கிறாள் அதுக்கப்புறம் மயிலாக இருக்கிறாள் அது மாத்திரம் இல்ல ஆகாசத்துல சூரியனாகவும் சந்திரனாகவும் அவளே விளங்குகிறாள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கக்கூடிய அன்னையாகவும் அவள் விளங்குகிறாள் அப்படின்ட்டு இந்த பாடல்ல சொல்றார் அவர் குயிலாயிருக்கும் கடம்பாடவியடை கோலையில் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அந்த இமமான் அளித்த கனங்குழையே கைலாசாதிபதியான பரமேஸ்வரனுக்கு பழைய காலத்திலே இமவானவன் திருமணம் செய்து கொடுத்த கன்னிகாதானமாக கொடுத்த கனத்த பொற்குழையை அணிந்து கொண்டிருக்கிற அபிராமி அன்னை கதம்பவனத்தில் குயிலாக இருப்பாள் இமயமலையிலே அழகு பொருந்திய மயிலாக உலவி கொண்டிருப்பாள் வானத்திலே வந்து உலாவுகின்ற உதித்து மறைகின்ற கதிரவனாகவும் ஒளிபரப்பிக் கொண்டிருப்பாள் யார் யாரெல்லாம் அவளை நினைச்சு வணங்குறாளோ அவளுடைய உள்ளங்கக்கூடிய தாமரையில அன்னமாக விட்டிருப்பாள் அப்பேற்பட்ட அம்பாளை பத்தி சில நாமாவைகளை இதோட கனெக்ட் பண்றார் அவர் என்னென்ன கனெக்ட் பண்றாரு நம்ம பார்க்கலாமா சுமங்கலி ஏன்னா பதியோட கூடி இருக்கிறதுனால அவ சுமங்கலி இல்லையா அவ சுபாசினி இல்லையா அதான் 967 நாமாவளியில சுமங்கலின்னும் 970 நாமாவில சுபாசினின்னு சொல்றது அவ மலை மேல மேரு மலை மேல வசிக்கிறதுனால உறைந்து கொண்டு இருக்கிறதுனால மேரு பருவத்தின் நடுவில் இருக்கக்கூடிய சிகரத்தில் இருக்கலாம் சுமேருன்னு சொல்லக்கூடிய தங்க மலை உலகையெல்லாம் தாங்கும் ஆதாரமாக உள்ள இந்த மலையில நடுவுல ஒரு முக்கோணம் போல இருக்கக்கூடிய சிகரங்களுக்கு அதுக்கும் நடுவுல ஸ்ரீபுரம் ஸ்ரீநகரத்துல அம்பாள் வீட்டு இருக்கா அது 55வது நமாவளியானது சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா அந்த மலையினுடைய சிகரத்திலே இருக்கிறாள்னு
அவளுடைய ஊருக்கு பேர் என்ன? ஸ்ரீநகரம் பேர் இல்லையா, ஸ்ரீபுரம். அது 56வது நாமாவளி சொல்றது ஸ்ரீமன் நகர நாயிக்கா அப்படிங்கிறது, ஸ்ரீநகரத்தின் நாயகி. ஸ்ரீநகரம் என்பது லக்ஷ்மி வித்யான்ற நகரம் என்று, தேவியின் இருப்பிடம் என்றும், அதற்கு அவள் அதிபதி என்றும் சொல்கிறார்கள். 57வது நாமாவளியில சிந்தாமணி கிரகாந்தஸ்தா அப்படிங்கிற, சிந்தாமணிகளால் நிர்மாணிக்கப்பட்ட வீட்டிலே வசிப்பவள். மனம் நினைப்பதையெல்லாம் தந்து அருளக்கூடிய அந்த ரத்ன சிந்தாமணி இருக்கு. அந்த பல சிந்தாமணி ரத்னங்களை கொண்டு ஒரு சிந்தாமணி அப்படி அள்ளி கொடுக்கணும், பல சிந்தாமணிகளோடு கூட. அதனால் அமைக்கப்பட்ட அந்த சிந்தாமணி கிரகத்தில் அம்பாள் விசி வீற்றிருக்கிறாள். அந்த தேவி சிந்தாமணி கிரகாந்தஸ்தான் 57வது நாமாவளியால் துதிக்கப்படுகிறாள். 59வது நாமாவளி வந்து மகா பத்மாட்டவி சம்ஸ்தான்னு சொல்ற, பெரிய தாமரை காட்டில் வசிப்பவர். இந்த தாமரைக்காடு வந்து சிந்தாமணி கிரகத்தின் நடுவில் இருக்கிறதான். அம்பாள் தாமரைக்காட்டில் தாமரை மலர் மீது மட்டும் இல்லை, அன்பர்களுடைய ஹிருதயம் என்கிற தாமரை மீதும் அம்பாள் வீற்றிருக்கிறாள். அதுதான் ஹிருதயஸ்தா. கதம்ப வனவாசினி, கதம்ப மர காட்டில் வசிப்பவள். சிந்தாமணிங்கிற கிரகத்தை சுத்தி பெரிய மணிமண்டபமா, அதனை சுத்தி கதம்ப மர காடு இருக்கான். அப்பேற்பட்ட அந்த காட்டின் நடுவில் வசிப்பதனால கதம்ப வனவாசினின்னு 60வது நாமாவளி சொல்றது. அப்புறம் நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சப்பின்னு ஒரு நாமாவளி பார்த்தோம் இல்லையா, 27வது. அது வந்து தன்னுடைய குரலுடைய இனிமையினால கச்சப்பின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியுடைய வீணையினுடைய ஒலியை கூட வெல்லக்கூடிய குரலாயிருப்பவள். குயிலா இருக்கிறாள் சொல்லி சொல்றா இல்லையா கதம்பவனத்துல, அதுதான் வந்து நாத ரூபமா இருக்கான்னு அர்த்தம். அதுக்கு 299வது நாமாவளியில நாத ரூபா சப்த வடிவமாக இருக்கக்கூடியவள். 901வது நாமாவளி நாத ரூபிணி, நாதமே ரூபமாக இருப்பவள் அப்படின்னு சொல்றாருங்க. அம்பாள் வந்து விசும்பில் வெயிலாயிருக்கும் நிறைய, அதுதான் 275வது நாமாவளியில பானு மண்டல மத்தியஸ்தா அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அம்பாளை உதிக்கின்ற செங்கதர் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அப்படி கதிரவனாகவும் அம்பாளை வீற்றிருந்து அவனுக்கும் ஒளியை கொடுத்து அந்த ஒளியினாலே உலகக்கும் ஒளியை பரப்புகிறாள். பக்தஹார்த்த தமோபேத பானுமத் பானு சந்ததி அப்படின்னு ஒரு நாமாவளி, 404. இது பக்தருடைய இதயத்திலே இருக்கக்கூடிய இருளை எல்லாம் போக்கும் சூரிய கிரணங்களின் வரிசையாக அம்பாள் இருக்காளாம். அம்பாளை நினைச்சு தியானம் பண்ணி மனசுல அவளுடைய ரூபத்தை வச்சுட்டோன்னு உள் ஒளி பெருக்கி அப்படின்னு வாணிக்க இவர் சொன்ன மாதிரி, தேவாரத்தில் சொன்ன மாதிரி மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய இருளை எல்லாம் கல்மஷங்களை எல்லாம் போக்கி அங்கே ஒளி வடிவமாக அம்பாள் வீற்றிருப்பாள். அதுதான் பக்தஹார்த்த தமோபேத பானுமத் பானு சந்ததினா 404வது நாமாவளி. அவர் ரொம்ப அழகா அண்ண நடை மயில் போல நடக்கூடியவள், அன்னம் போல நடக்கூடியவள்ன்றதுதான் மராளி மந்தகமனா அப்படின்னு. அன்னம் போல மெதுவாக தலிதமான நடைய உடையவளா இருக்கா. பக்த மானச ஹம்சிக்கான்னு ஒரு நாமாவளி, பக்தர்களுடைய ஹிருதய தாமரத்தில இருக்கிறா. அத 372வது நாமாவளி பக்த மானச ஹம்சிகா மராளி மந்தகமனா, அது 47வது நாமாவளி. பக்த மானச ஹம்சிகான்னா பக்தர்களின் மனமாகிய ஏரியிலே அன்னப்பறவை போல விட்டிருக்கிறாளாம். அது 372வது நாமாவளி. அவன் பல லீலைகள் எல்லாம் புரிகிறா, ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரியான லீலைகள் எல்லாம் பண்றா. அவ வந்து அவளுக்கு முனி மானச ஹம்சிக்கான கூட பேர், முனிவர்களுடைய மனசுங்கக்கூடிய தடாகத்தில அவள் என்ன பண்ணுகிறாள்னா ஒரு அன்னப்பறவை போல் வந்து வீற்றிருக்கிறாள் அப்படின்னு அதுவும் சொல்றா. பல லீலைகள் அவள் செய்யறதுனால, அந்த லீலைகள் செய்யறதுனால சந்தோஷம் அடைகிறதுனால அவளுக்கு லீலா விக்கிரக தாரிணின்னு பேரு, லீலா வினோதினின்னு ஒரு நாமாவளி. 966ல் லீலா வினோதினி. அவ ஏன் இப்படி லீலைகள் நிறைய பண்றா, அவ பாலையா இருக்கனால, குழந்தையா இருக்கனால நிறைய விளையாட்டெல்லாம் விளையாடுறாரு, அது ஈடுபடுறதுனால அவ பாலா திரிபுர சுந்தரியா இருக்கனால 965வது நாமாவளி பாலான்னு சொல்றது. அவ சிறுமி போல விளையாட்டுல ஈடுபட்டு ரொம்ப ஆசையோட பல லீலைகள் எல்லாம் புரியறா. அவளை நம்ம புரிஞ்சுக்கணும்னு என்ன பண்ணணும், உள்ள நம்ம பார்க்கணும், வெளியில பார்த்தா தெரிய மாட்டா. உள் மனசுல உள் நோக்கி அப்படி யாரெல்லாம் பார்க்கறாளோ அவளுக்கு தான், அப்படி ஆராதிக்கிறவளுக்கு தான் அவள் தோன்றுவாங்கிறதுனால அந்தர்முக சமாராத்தியா அப்படின்னு 870வது நாம அப்படி சொல்றது. அந்தர்முக சமாராத்தியா அப்படின்னு சொன்னாக்க உள்முகமாம, உள்நோக்காக உள்ளத்திலே நாம் அவளை உணர்ந்து ஆராதித்தால் அவள் தெரிவாள்னு. ஏன்னா பகுர்முக
பகிர்முக துர்லபா, வெளியில பார்த்தா நமக்கு தெரிய மாட்டாவ. ஏன்னா அவ ஹிருதயத்தில் தானே இருக்கா, ஹிருதயத்திலே இருக்கிறதுனால நம்ம ஹிருதயத்துக்குள்ள தானே அவளை பார்க்கணும். அதனாலதான் அவ ஹிருதயஸ்தான் ஒரு நாமாவளி பார்த்திருக்கோம் இல்லையா, 595. ஹிருத்யான் ஒன்று 303 நாமாவளி, பக்தர்களுடைய ஹிருதயங்களில இருப்பவள்னு பார்த்தோம் இல்லையா. அவ எப்படி இருக்கா அந்த ஹிருதயத்துக்குள்ளன்னா, சர்வ வர்ணோபி சோபித்தான், எல்லா விதமான வர்ணங்களோடு கூடி பிரகாசிக்கிறாள். அப்படின்னா வண்ணம் மொத்தம் வெள்ளை, அந்த வெள்ளை வந்து பிரியும் போது 7 நிறமாக பிரிகிறது. அந்த 7 நிறமும் மறுபடியும் ஒன்றா சேரும் போது மறுபடியும் பெண்மையாகிறது. அம்பாள் வெள்ளவெளேன்னு பிரகாசமான ஜோதியா சூரியனை போலவும் இருக்கா, பல வண்ணமாகவும் அம்பாள் இருக்கா. அது 529 நாமாவளி சர்வ வர்ணோப சோபித்தாங்கிற அவ இந்த உலகங்கள் எல்லாவற்றுக்கும் அன்னை இல்லையா. புவனேஸ்வரி அவள் வந்து 7-14 லோகங்களுக்கும் அவள் தாயாகவும் ஈஸ்வரியாக இருக்கிறதுனால அவளுக்கு 294 நாமாவளி புவனேஸ்வரின்னு சொல்றது அம்பாளை. இப்படி பல நாமாவளிகளை சொல்லி அம்பாவளை ரொம்ப அழகாக வர்ணிக்கக்கூடிய லலிதா சகஸ்நாமத்துல பல நாமாவளிகள் எல்லாம் நம்ம வந்து அபிராமி அந்தாதியிலும் சேர்த்து நம்ம பார்த்தோம். ரொம்ப அழகாக தெளிவாக நமக்கு புரியற வண்ணமாக பல இடங்களிலே அந்த நாமாவளிகளை அப்படியோ இல்லே அதனுடைய பொருளையோ குறித்து நமக்கு பாடல்களை வழங்கியிருக்கிறார். இதுவரை நம்ம வந்து 99 பாடல்களை பார்த்துருக்கோம். 100வது பாடலையும் பலஸ்ருதியையும் நம்ம பார்க்கறதுக்கு அடுத்த பகுதிக்கு நம்ம போகிற வரைக்கும் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நமஹ ராம் ராம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். காஞ்சி மகா பெரியவா 1969 வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி திருப்பதிக்கு விஜயம் பண்ணி திருமலையில் போய் பெருமாள் தரிசனம் பண்ணிண்டா. அதுக்கப்புறம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும். வெள்ளிக்கிழமை தான் திருப்பதியில் பெருமாளுக்கு அபிஷேகம். இந்த அபிஷேகத்துக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் இருந்தால் அவள் நேராக போய் கலந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயப்படி ரெண்டு பெரியவாளும் உள்ளுக்குள்ளே போய் அபிஷேகத்துக்கு தரிசனம் பண்ணிண்டா. அந்த அபிஷேக தரிசனம்லாம் பண்ணிட்டு அங்கே பல நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. அதில் வந்து பெரியவா கலந்துண்டா. அப்போ ஆந்திர அரசாங்கத்தில் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்க ராஜு அவர்களோட தலைமையில் பெரியவா என்னமென்னா வேத பண்டிதர்கள் 6 பேருக்கு செலக்ட் பண்ணி ரொம்ப பெரிய வித்வானாக இருக்கிற 6 பேருக்கு சர்டிஃபிகேட்டு சம்பாவனை அது மாதிரி ஷால்வ முதலான கௌரவம்லாம் படுத்தணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தா. அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரெண்டும் மானியம் கொடுத்தது. இந்த ரெண்டு அரசாங்கத்தோட மானியத்தின் மூலமாக திருமலை திருப்பதி அரசாங்க இந்த தேவஸ்தானத்தோட சார்பில் அரசாங்க ஆதரவோட இந்த வித்வான்களை கௌரவிக்கிறது அப்படின்னு அது அந்த வருஷம்தான் 69வது வருஷம் முதல்ல ஆரம்பிச்சுது. அதை பெரியவா அந்த சபையில் வித்வான்களுக்கெல்லாம் 6 பேர் குறிப்பிட்ட 6 வித்வான்களுக்கு பண்ணினா. அது ஆந்திராலேயே இருந்த வித்வான்களுக்கு 1116 ரூபா சம்பாவனை ஷால்வ இன்னும் சர்டிஃபிகேட்டு சம்மானம்லாம் பண்ணப்பட்டது. அதை போல் அப்போ பெரியவா சொன்னால் இதே மாதிரி எல்லா அரசாங்கமும் பண்ணணும். இப்போ ஆந்திர அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோடு சேர்ந்து பண்ணுறது. இதே மாதிரி எல்லா அரசாங்கமும் அங்கங்கே இருக்கிற அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற வேத வித்வான்கள்லாம் ஊக்குவிக்கணும், இது அரசாங்கத்தோட கடமை அப்படின்லாம் பெரியவா சொல்ல உடனே அந்த டிடிடி தேவஸ்தானம் ஆந்திர அரசாங்கம் சொன்னார், இதை பெரியவாளோட இந்த ஆசையை நாங்கள் எல்லா மாநில அரசுக்கும் நாங்களும் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்ல அதுக்கு முயற்சி பண்ண பிற்காலத்தில் மகாராஷ்டிரா அரசாங்கம் முதலான மற்ற மாநிலங்கள்லாமும் இது நடைமுறைக்கு வந்தது. அதுக்கப்புறம் அந்த டிடிடி தேவஸ்தானத்தோட சார்பில் என்ன பண்ணினா இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு ஸ்தாபனம் ஒன்று ஆரம்பித்தா. அதாவது ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் அப்படிங்கிறது ஒன்று. ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் அப்படிங்கிறத அந்த 69வது வருஷம் மே மாதம் 2ஆம் தேதி டிடிடி தேவஸ்தானத்தை சார்பில் ஒரு பெரிய விழாவில் பெரியவா ஆரம்பித்து வச்சா. ஆரம்பித்து வச்சுட்டு அதோட நோக்கம் என்ன அப்படின்னா நமது சனாதன பாரத கலாச்சாரத்தை உலகம் முழுக்கலும் பரப்பணும், அது பிற்கால சந்ததிகள் மூலியமாக அது வளரணும், அவளுக்கு இதெல்லாம் தெரியணும், இதோட பெருமையெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நமது கலை கலாச்சாரம் நமது பாரத தேசத்தில் தான் எல்லாம் மண்டி கிடைக்கே
உலகமே வியக்கிறாப்புலன்னா இருக்கு. இதை எல்லாத்தையும் நாம் வளர்க்கணும், அதுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் அப்படிங்கிற ஒன்று திருமல திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் ஆரம்பிக்க பெரியவா அது காரணமாக இருந்து ஆரம்பித்து வச்சா. அதில் பெரியவா பேசுகிற அதை ஆரம்பித்து வச்சு பேசுகிறதே பெரியவா ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை சொன்னான். இன்றைக்கி இந்த ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குன்னா எனக்கு ஒரு பந்தை உருட்டி விட்டுருக்கோம் அப்படின்பா. இப்போ ஒரு பந்தை உருட்டி விட்டுருக்கு. இதை ஏன் இதை பந்துக்கு உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பந்து தான் உருண்டையாக இருக்குது. இதுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. இந்த பந்துக்கு எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடியறதுன்னு யாராலையான்னு சொல்ல முடியுமோ? எந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது, எந்த பக்கத்தில் முடிய சொல்லவே முடியாது. அதை மாதிரி தான் நம்ம சனாதன மதமும் ஆதி அந்தம் இல்லாத மதம், அதோட கலாச்சாரங்களும் ஆதி அந்தம் இல்லாதது. அதனால் இப்போ இந்த ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் அப்படிங்கிறது ஒரு பந்து மாதிரி உருட்டி விட்டுருக்கேன். இது கிளம்பியிருக்கு, இது போனால் இந்த பந்து எங்கே தான் போகணும் தெரியாது. விசைக்கு நம்ம உருட்டி விடுறவாளோட விசைக்கு ஏற்றாப்புல அத்தனை தூரம் போகும். இது உலகம் முழுக்கலும் இது இந்த ஹிந்து தர்ம பிரதிஷ்டானம் வியாபித்து நமது சனாதன மதம் இந்த ஹிந்து கலாச்சாரமும் பரவணும், எல்லாரும் இந்த பயனை அடையணும் அப்படி இல்லாம சொல்ல வளர்க்கணும் அப்படி இல்லாம சொன்னால் இது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்குண்டான முயற்சி படித்து அப்போ உடனே அந்த மந்திரி சொன்னார், இந்த ஆந்திர தேசத்தில் சில என்னென்ன கிராமங்கள்லாம் செலக்ட் பண்ணியிருக்கு, அதெல்லாம் இதுக்குண்டான வாலண்டியர்ஸ் எல்லாம் வச்சு கூடுமான மட்டும் எவ்வளவு இதை பிரச்சாரம் பண்ண முடியுமோ நம்ம சனாதன தர்மம். அதாவது இதுக்கு என்ன லட்சியம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அவாவா நம்ம சுதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணணும், நமக்கு ஒரு பக்தி இருக்கணும், அந்த கோவில் இருந்துன்னா அந்த கோவிலை நாம் வழிபாடு வச்சுக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும். இது திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா பிரிவா தன்னோட ஆயுசு முழுக்கலும் சொல்லிட்டு வந்திருக்கிற பணி தான். இதெல்லாம் இந்த ஹிந்து தர்ம பிரதிஷ்டானத்து மூலிமா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து, அதுக்கப்புறம் எல்லா மாநிலத்திலையும் இது பரவணும், உலகம் முழுக்கலும் பரவணும் அப்படின்னு பெரியவா ஆசைப்பட்டு அன்னைக்கு 69 வருஷம் அதை ஆரம்பித்து வச்சா. அப்படி இல்லாமல் முடிச்சுன்னு பெரியவா இந்த திருமலையில் யாத்திரையில் இருக்கா. அங்கேருந்து திருமலையை தரிசனத்தெல்லாம் முடிச்சுன்னு பெரியவா கீழே இறங்கி அப்போ திருமலையில் என்னமுன்னா பிரம்மோத்சவம் பண்ணா. ஒரு 3 பிரம்மோத்சவம், அதாவது பிரம்மோத்சவம் கல்யாணோத்சவம்லாம் அங்கே பிரார்த்தனை நடக்கிறது இல்லையா, அதை மாதிரி அதெல்லாம் பண்ணி 3 பிரம்மோத்சவம் பண்ணி 1969 வருஷம் மே மாதம் 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் 3 பிரம்மோத்சவம் பண்ணா. இந்த பிரம்மோத்சவம் பண்ணோன்னே பெரியவா போய் உள்ளுக்குள்ளே பெருமாள் தரிசனம் பண்ணலாம். இந்த பிரம்மோத்சவம் டிக்கெட் அதுக்கு பணம் எல்லாம் கட்டணும் அப்படி பண்ணுறா உள்ளே போகலாம். அப்படி போகலாங்கிறதே பெருமாளை உள்ள மூலஸ்தானத்தில் தரிசனம் பண்ண போகிறதே அந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டா இந்த டிக்கெட்டு வாங்கி இது போகிறதா இருந்தால் எத்தனை பேர் உள்ளே போகலாம், எத்தனை பேர் இதுக்கு இந்த சட்டப்படி எவ்வளோ அளவு பண்ணுவேள் அப்படின்னு அவ சொன்னா 12 போகலாம் அப்படின்னு. இந்த பிரம்மோத்சவத்துக்கு பணம் கட்டினவாளுக்கு 12 உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம், ஃப்ரீ தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு. உடனே பெரியவா என்ன பண்ணா, தான் உள்ளே போனால் புதுப்பிரிவாளை வர சொன்னால் 2 மீதி 10 அங்கே இருந்தவாளை கூட வந்தவாளை பார்த்து சொல்லி தலையை சொல்லி நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னா கரெக்டாக 12 உள்ளே போனான். அதிகாரிகள்லாம் பார்த்தா, ஏன்னா பெரியவாளோட வந்திருக்கா, பெரிய கூட்டம் வந்திருக்கு, எல்லாரும் உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா கூட பெரியவா விடலை. இந்த சேவைக்கு இந்த பணத்துக்கு இத்தனை பேர் போகலான்னு ஒரு அந்த கோவிலில் ஒரு நிர்வாகத்தில் சட்டம் வச்சுருந்தா அதுபடி தான் நடக்கணும். நமக்கு அங்கே ஏதோ பவர் இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு அதை மிஸ்யூஸ் பண்ணப்படாது அப்படிங்கிறதுனால 12 போகலாமா, எத்தனை பேர் போகலான்னு கேட்டு 12 தான் போகலாம்னு கரெக்டாக தன்னையும் சேர்த்து 12 உள்ளுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தான். இது எதை காமிக்கிறதுன்னு, தர்ம பிரபுங்கிறத காமிக்கிறது. அடையப்பல ராமகிருஷ்ண தீட்சர் அப்படின்னு இருக்கார், அவரும் இதில் போய் அங்கே பார்த்தவர், இது கண்ணால் பார்த்தவர். அவர் சொல்லுவார், பெரியவா நினச்சா இன்றைக்கி யார் வேணால் உள்ளே விடலாம், ஆனால் பெரியவா எங்கே போனாலும் இதை மாதிரிலாம் தன்னோட பவரையோ தன்னோட அந்த சக்தியோ அவள் மிஸ்யூஸே பண்ண மாட்டான். அந்தந்த இடத்துல அந்தந்த சம்பிரதாயம் அந்தந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கிறது. ஏன்னா இவா ஜெகத்குருவாக இருக்கிறதுனால எப்படி ஜனங்கள் ஒரு நெறிமுறையோடு நடக்கணும், சட்டத்திட்டத்தை கட்டுப்பட்டு நடக்கணும், ஒரு நேர்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறத இருங்கோ இருங்கோன்னு வாயால் சொன்னால் போகாது, தான் முதல்ல பண்ணி காமிக்கணுமே. அப்படி பண்ணி காமிச்சாதானே அதை பார்க்குறவாளுக்கு அதை ஃபாலோ பண்ணுறவாளுக்கு நமக்கும் அதை பண்ணணும்னு ஒரு உற்சாகம் வரும், தோணும். இப்படி பெரியவாளோட குணம் இப்படி தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த தர்மத்தை தான் முதல்ல அனுஷ்டானம் பண்ணி காமிச்சு தன்னோட அந்த அனுஷ்டான பலத்தினாலே பார்க்குறவா அத்தனை பேரும் அதை அனுஷ்டானம் பண்ண முடியுமா பண்ணுவா, அப்பேற்பட்ட மகா தபஸ்வி. இதை சொல்கிறதே ஒரு ஞாபகம் வருது. இன்னொரு ஒரு சுவாமிகள் ஒருத்தர் என்ன பண்ணினா, சென்னை வாசிகள் சில பேர்லாம் அவரை
அவரும் பெரிய மகான், அவரை அழிச்சின்னு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. அவரை போய் கூப்பிட்டா, நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னா, அவர் வரேன் வரல, எனக்கு சௌரியப்படுறது சௌரியம் இல்லை, இஷ்டம் இருக்குது இஷ்டம் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கலாம். அவர் என்ன பண்ணிவிட்டார், என்ன கூப்பிட்றே, உங்கள் ஊருக்கு வந்தால் பட்டணத்துக்கு வந்தால் எல்லாருத்திற்கால சந்தியாவந்தனமானு பண்ணுவாளா அப்படின்னு கேட்டார். அதாவது ஒரு சந்தியாவந்தனம் இந்தியாவந்தனம் அனுஷ்டானம் உள்ள ஒரு ஆச்சார அனுஷ்டானம் உள்ள கொஞ்சமான இருக்கிற இடத்துல தான் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் தான் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் அந்த சொன்ன விதம் இப்படி கேட்டார், அப்படி போய் கூப்பிட்டவாழ் ஒருத்தருக்கு ரோசமாக இருந்தது. அவர் கொஞ்சம் சுருக்குன்னு கோபம் வந்துருத்தோம். அவர் என்ன பண்ணார், சந்தியாவந்தனம் பண்ணுற இடத்துக்கு தான் வருவேங்கிறீளே, இப்படி எல்லாரும் சந்தியாவந்தனம் பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன கைங்கரியம் பண்ணியிருக்கேள்னு கேட்டார். சந்தியாவந்தனம் பண்ண முடியுமா, நீங்கள் என்ன பண்ணணும், குருங்கிறவா ஆச்சாரியாளுங்கிறவா அவள் தானே உபதேசம் பண்ணி எல்லாரும் தன்னோட சிஷ்யாலெலாம் சந்தியாவந்தனம் பண்ணுறாப்பில் வைக்கணும், அதனால் நாங்கள் சந்தியாவந்தனம் பண்ணுறோமா பண்ணலையா அப்படிங்கிறது எதை பொறுத்ததுன்னு, உங்களோட அக்னியை பொறுத்தது, உங்களோட தபஸை பொறுத்தது, அதனால் நாங்கள் சந்தியாவந்தனம் பண்ணுற இடத்துக்கு தான் வருவேன், படாத இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பிரயோஜனம் இல்லை, எல்லாரையும் பண்ண முடியுமா வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாம் ஒத்தட்ட ஒன்று எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நல்லது பண்ணணும் தர்மானுஷ்டானம் பண்ணணும் எதிர்பார்க்குறோம்னா, முதல்ல நாம் அதை பூர்ணமாக அனுஷ்டித்து காமிச்சு நம்மளோட அந்த ஒரு தபஸ்னாலேயே அடுத்த வாழையும் பண்ண முடியுமா வைக்கணும். நீ பண்ணுன்னு சொல்லி கூட வா பண்ணக்கூடாது, இதை பார்த்தோன்னே பண்ணுறாப்பில் இருக்கணும். அப்படி ஒரு பவர்ஃபுல் சன்னியாசியை பார்க்கணும், அப்படி ஒரு தபஸ்வியை பார்க்கணும்னா பெரியவாளை நிதர்சனமாக பார்க்கலாம். இங்கேயும் என்ன பண்ணி காமிச்சான்னு, எல்லாரையும் உள்ள அழிச்சுன்னு போயிடல, ஏன்னா ரெண்டு நாளாக போய் தரிசனம் பண்ணியிருக்கா, எல்லாரும் போய் பார்த்தாச்சு, அதாவது இதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவாளுக்கெல்லாம் பூர்த்தி பண்ணி வச்சிச்சு, அதுக்காக திருப்பி திருப்பி இதே பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு இந்த பிரம்மோத்சவம் அப்படிங்கிறதுனால அதுக்கு 12 பேர் போகலான்னா 12 பேரை அழிச்சுன்னு போயிட்டு வந்தா. இப்படி எல்லாம் பண்ணிட்டு திருமலையிலேருந்து பெரியவா திருச்சானூருக்கு வந்தா, பத்மாவதி தாயார், அங்கேயும் விசேஷமாக மரியாதைகள்லாம் உண்டு, அந்த மரியாதையெல்லாம் ஏற்றுன்னு பெரியவா போய் அம்பாளை தரிசனம் பண்ணி பத்மாவதியை தரிசனம் பண்ணி தாயார் தரிசனம் முடிச்சுட்டு வடமலைப்பட்டுங்கிற இடத்துக்கு வந்தால், வடமலைப்பட்டு புத்தூர் நகரி, அதை தாண்டி புக்கேன்னு ஒரு இடம், இந்த புக்கேல ஒரு சங்கரமடம் இருக்கு, அந்த புக்கை சங்கரமடத்தில் வந்து இருந்துட்டு திருத்தணிக்கு வந்தா, திருத்தணியில பெரிய சுப்பிரமணிய சுவாமி க்ஷேத்திரம், பல சந்தர்ப்பங்களில் பெரியவா தரிசனம் பண்ணியிருக்கா. இந்த திருத்தணியும் தரிசனம் பண்ணிட்டு அரக்கோணத்துக்கு வந்தா, அரக்கோணத்தில் பெரிய காங்கிரஸ்வாதி ராஜகோபாலன் அப்படின்னு எல்லாருக்கும் பிரசித்தமாக இருக்கும், காமராஜருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், இந்த அரக்கோணம் ராஜகோபாலையர் தான் காமராஜரை பெரியவா தரிசனத்துக்கு அழிச்சின்னு வந்தவர். அப்படி இந்த ராஜகோபாலையர் தலைமையில் பெரிய ரிசப்ஷன் கொடுக்க அரக்கோணத்துக்கு பெரியவா விஜயம் பண்ணினா, அரக்கோணத்திலேருந்து யாத்திரையை தொடர்ந்து 1969 வருஷம் மே மாதம் 23 காஞ்சிபுரத்துக்கு வந்தா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆந்திர பிரதேசத்திலேயே ரொம்ப பெரிய விஸ்தாரமான யாத்திரையில் பெரியவா இருந்துட்டா. அப்படி இருந்த பெரியவா இப்போ ரெண்டு பெரியவாளும் சேர்ந்து வரா காஞ்சிபுரம், 69 வருஷம் மே மாதம் 23. அதனால் காஞ்சிபுரமே கோலாகலமாக இருந்தது, ஏன்னா இத்தனை நாள் தங்களோட உருவை பார்க்காத இருந்த அந்த ஊர் ஏங்கி தவிச்சிருந்ததுனால ரெண்டு பெரியவாளுக்கும் ரொம்ப விமரிசையாக வரவேற்பெல்லாம் கொடுத்து பெரியவா காஞ்சிபுரத்தில் பட்டண பிரவேசம்லாம் முடிச்சுண்டு அப்படியே இருக்கிறதே என்ன பண்ணினா, சர்வதீர்த்தம் அப்படின்னு ஒரு இருக்குது, குளம் இருக்குது, அந்த சர்வதீர்த்த கரையில் பெரியவா ஒரு பர்ணசாலையை போட்டுண்டு இந்த 69 வருஷம் ஜூன் மாதம் 1 அங்கேயே தன்னோட வாசஸ்தலமாக வச்சிருந்தா. இந்த மே மாதம் காஞ்சிபுரம் வந்த பெரியவா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இந்த மரியாதையெல்லாம் ஏற்றுண்டு தன்னோட வாரிசான இளவரசராக பட்டம் சுட்டிருக்காளே ஸ்ரீ ஜெயேந்திரசர சுவாமியில், இந்த தன்னோட சிஷ்யர்கிட்டயே நித்திய சந்திரமௌலீஸ்வரர் பூஜை மடத்து நிர்வாகம் முதலான எல்லா பொறுப்பையும் அவள்கிட்ட பூர்ணமாக ஒப்படைச்சுட்டு தான் ஏகாந்தமாக இன்னமே தபஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு இருந்தா போல இருக்கு. இப்படி எல்லாத்தையும் இந்த 69 வருஷம் மே மாதம் இவாள்கிட்ட கொடுத்துட்டு தன் சிஷ்யர்கிட்ட கொடுத்துட்டு சர்வதீர்த்த கரையில் போய் ஒரு பர்ணசாலையை போட்டு அங்கே ஏகாந்த வாசம் பண்ண ஆரம்பித்தா. அதில் அநேகமாக மௌனம்தான். அதுக்கப்புறம் 69 வருஷத்துலேருந்து 1978 வருஷம் மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த சர்வதீர்த்த கரையில் இருந்தா. அதுக்கப்புறம் கலவைங்கிற இடத்துல போய் இருந்தா. கலவையில் தன்னோட குரு பரமகுரு ரெண்டு பேரும் அதிஷ்டானம் இருக்கிறதுனால பெரியவாளுக்கு கலவைங்கிறது ரொம்ப பிரியமான இடம். இந்த கலவையில் போய் இருந்தா
அதுக்கப்புறம் தேனம்பாக்கம் சிவாஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அந்த தேனம்பாக்கத்தில் வந்து இருந்தா. இந்த 9 வருஷத்தில் இது மாதிரி கலவை தேனம்பாக்கம் காஞ்சிபுரம் இந்த பிரதேசங்கள்லேயும் இருந்தாலே வழிய பெரிவா வேற எங்கேயும் ஒன்றும் அதிகமாக வெளியில் வெளியில் யாத்திரையெல்லாம் போல 1970 வருஷம் மட்டும் 1 வருஷம் கார்வேட் நகரம்ங்கிற இடத்துக்கு போனான். ஆந்திரால புத்தூருக்கு பக்கத்துல கார்வேட் நகர் அப்படின்னு இருக்கு. அந்த கார்வேட் நகர் ராஜா ரொம்ப பிரார்த்தனை பண்ண பெரியவா இப்போ காசி யாத்திரை போயிருக்கே இந்த கார்வேட் நகரத்துக்கு எல்லாம் போயிருக்கா. அவர் பெரியவா வந்து இருக்கணும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு கூட்டத்தினால இந்த கார்வேட் நகரத்துல போய் 1 வருஷம் இருந்தா. அங்க ஒரு குளத்தங்கரையிலேயே பெரியவா பர்ணசாலை போட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த 69 அப்புறம் பெரியவா தான் ஒரு காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பீடத்துல பீடாதிபதியா இருந்தாலும் அந்த பீடத்துக்கு உண்டான முக்கிய கடமைகளான சந்திரமௌலீஸ்வரர் பூஜை, இன்னொரு உபன்யாசம் பண்றது, ஒரு ஸ்ரீமுகம் கொடுக்கறது, ஒரு பிரசாதம் கொடுக்கறது, இது மாதிரி எதையும் தான் வச்சுக்காத எல்லா பொறுப்பையும் தன்னோட வாரிசான அடுத்த பீடாதிபதிகளான ஜெயேந்திர சிவசுவாமிகிட்ட கொடுத்துட்டும் தான் ஒரு சாதாரண சன்னியாசியாவே இருந்து ஏகாந்தமாவே இருந்துன்னு தபஸ்ல இருந்தா. ஒரே மௌனத்திலேயே தான் இந்த முக்காவாசி அப்படி பெரியவா இருந்தா. அதுக்கப்புறம் 1978 வருஷம் தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு திருப்பி தன்னோட யாத்திரையை கிளம்ப போறா. அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் யாத்திரை பண்ணினா. அந்த யாத்திரையும் ரொம்ப அமானுஷ்யமான யாத்திரை. இந்த கார்வேட் நகர் இருந்தா அப்படின்னு சொன்னோம். இந்த கார்வேட் நகர்ல இருக்கிறதே அதுலேயும் பல சுவையான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. மாம்பலம் ஜெயராமையர் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்மாம்பலத்தில் சங்கர மடம் இருக்குது. இந்த மேட்லி ரோடில் இந்த பட்டுவாமி வாழ்லாம் என்னம்னா காசி யாத்திரை பண்ணோம்னு யாத்திரைப்பட்டு சங்கல்பம் பண்ணிட்டு ஆசைப்பட்டு முதல்ல பெரியவாழ்கிட்ட உத்தரவு வாங்கிக்கணும்னு கார்வேட் நகருக்கு வந்தா. நாங்கள் காசி யாத்திரை போகலாம்னு இருக்கோம், பெரியவா அனுகிரமனும் உத்தரவு பண்ணும் அப்படின்னு ஒன்று. பெரியவா என்னம்னா நீ ஒன்று பண்ணு, இங்கே பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது, அங்கே போய் ஒரு 50 பேருக்கு சமையல் பண்ணு அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு புரியல, பெரியவாளோ ஒரு குளத்தங்கரையில் உட்காந்துருக்கா, எதுக்கு 50 பேருக்கு சமையல் அப்படின்னு, நீ போய் பண்ணு அப்படின்னா பக்கத்தில் நெய்வேலி பாலம் அப்படின்னு இந்த அம்மாவின் துணைக்கி அழிச்சுக்கோ, அந்த பெருமாள் கோயிலில் மடப்புள்ளி இருக்குது அவர்கிட்ட சொல்லும், அங்கே இருக்கிற பாத்திரங்களை வச்சுட்டு சாமான வாங்கி 50 பேருக்கு சமை அப்படின்னா. இவன் 50 பேருக்கு சமைச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கா, மணி 12 1 1.5 2 சமைச்சு சாதம் அப்படியே இருக்குது, ஒத்துணும் சாப்பிட வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெரியவாள்கிட்ட வந்தால் சமையல்லாம் ஆயிடுத்தா ஆயிடுத்து அப்படின்னு உட்காந்துட்டே இருக்கா. பார்த்தா திடீர்னு ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு பஸ்ஸு வந்து இறங்கிட்டு, பஸ்ஸில் பார்த்தா திருப்பதிக்கு போயிட்டு மொட்டத்தலையோட எல்லாரும் ஒரு யாத்திரிகள்லாம் வர ஒரு 50 பேர் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணா இல்லைன்னா சாப்பிட்டாச்சானா இல்லைன்னா. உடனே இந்த அம்மாவோட போ, அங்கே பெருமாள் கோவிலுக்கு போய் வம்ப சாப்பாடு போடுவோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்கோ அப்படின்னு உத்தரவு கொடுத்தா. இவா வந்தா அந்த பஸ்ஸில் வந்தவா அத்தனை பேரும் வந்தா இந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஏதோ சமைக்க சொன்னா, இது என்ன பண்ண போறோம்னு நினைச்சுட்டு இருக்கோம், இது வீண் போகாது, இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டாலே, பக்தாதும் திருப்பதிக்கு போயிட்டு வருவா வராளே அப்படின்ட்டு அந்த பாகதாளுக்கெல்லாம் எல்லாருக்கும் சாதம் போட்டா. அவள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டா. பெரியவா 50 பேருக்கு சமையன்னு இல்லையோ, இவா பஸ்ஸில் வந்து சாப்பிட்டவா எத்தனை பேர்? 48 பேர் கரெக்டா. இப்போ 2 பேர் சாப்பாடு மிஞ்சிருக்கு. இந்த 2 பேர் சாப்பாடு எதுக்கு? இந்த சமைச்ச இந்த பட்டு மாமிக்கும் கூட ஒத்தாசை பண்ணின பாலத்துக்கும் இவா சாப்பிட்டா மொத்தம் 50 பேர் ஆச்சு, சாப்பாடும் ஓவர். இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சுமே, என்ன பெரியவா கணக்கு, 50 பேருக்கு சமயம்னா கரெக்டாக 50 பேராக சாப்பிடுவா, 40 பேருக்கு சமயம்னா கரெக்டாக 40 பேர் வருவாளா. இதுதான் ஒரு அமானுஷ்யமாக இருக்கும் பெரியவாள்கிட்ட இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து. பெரியவாள்கிட்ட வந்து சந்தோஷமாக இருந்தது இந்த அம்மாவுக்கு. நமஸ்காரம் பண்ணா, பெரிய உடனே இப்போ போயிட்டு வா காசிக்கு அப்படின்னு உத்தரவு பண்ணா. அந்த அம்மாட்ட சொல்ற, அது சரி, நீ காசி யாத்திரை போகணும்னு என்கிட்ட வந்து கேட்ட, உத்தரவு கேட்ட, ஆனால் நான் உன்னை சமையல் சமையன்னு சமைச்சே யாரோ வந்தால் சாப்பாடு போட்டுட்டேன், இது எதுக்கு பண்ண சொன்னேன் தெரியுமா? தெரியல அப்படின்னா, நீ காசி யாத்திரை போகிறதுக்கு முன்னால் ஒரு அன்னதானம் பண்ணிட்டு போகலாம், சமாராதனை பண்ணிட்டு போகலாமேனு எனக்கு தோணித்து அதனால தான் பண்ண சொன்னேன். அந்த அம்மா இப்படி உருகிட்டா, கண்ணால் தர தரையாக தண்ணி கொட்டுறது உருகினா. என்ன கருணை, என்ன கருணை! அதுவும் வந்தவாள்லாம் திருப்பதிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாப்புல இருக்கு. அத்தனை பேரும் பெருமாளோட பக்தர்கள், பாகவதர்கள், ததி ஆராதனம் அப்படின்னு ஸ்ரீ வைஷ்ணவத்தில் சொல்வா. அதாவது அவனை சேர்ந்தவான்னு அர்த்தம். பாகவதர்கள்லாம் பகவானை சேர்ந்தவா தானே. அவளுக்கு அன்னம் போட்டா, அவளுக்கு வயிறு குளிர நாம பண்ணினாக்க
நமக்கு எது கிடைச்சா எது நினைச்சாலும் அது நடக்கும், எதுவா இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் ததி ஆராதனை ததி ஆராதனை அப்படின்லாம் சொல்றான். அப்படிதான் பண்ண சொல்லியிருக்கா அந்த கார்வேட் நகரத்துல. இப்படி கார்வேட் நகரத்துல இன்னும் பல நிகழ்ச்சிகள். இன்னொரு தம்பதிகள் வந்து தரிசனத்துக்கு வந்தா, அவ ஒரு பொன் குழந்தை அழிச்சுன்னு வந்திருக்கா, கார்ல வந்திருக்கா. பெரியவா என்ன பண்ணா, அவ போறதே எய்தாப்புல இந்த ரோடு போறதுக்கு கருங்கல்ல ஜல்லி எல்லாம் குட்டிண்டு, நீ ஒண்ணு பண்ணு, ஒரு சாக்குல எத்தனை கல்லை அள்ளி பின்னால போட்டுன்னு போ, மூட்டை கட்டி டிக்கியில போட்டு எடுத்துன்னு போன. இந்த வந்தவருக்கு புரியல, எதுக்கு பெரியவா தரிசனத்துக்கு வந்துட்டு போறோம், பெரியவா பிரசாதத்தை எடுத்துன்னு போனா தேவையில்ல, பெரியவா எத்தனை கல்லை அள்ளி கருங்கல் ஜல்லி அள்ளி போட்டுன்னு போறோங்கன்னு சொல்றாளேன்னு பெரியவா சொல்லிட்டா சரி போட்டுனாச்சு போயாச்சு. வா இருட்டுல வர அந்த கார்வேட் நகர்லேருந்து புத்தூர் வந்து மெட்ராஸ் வரணும், வர வழியெல்லாம் ரொம்ப ஒரு வனாந்தரமாகவே இருக்கும். வந்துன்னுக்கிட்டு வழியில் சில திருடர்கள்லாம் வந்து வழியை பறிச்சா மறித்து கொள்ளக்காரா வந்திருக்கா, இவ காரில் உட்காந்து பயந்துன்னு இருக்கா. அந்த பிராமணன் உட்கார்ந்துருக்கார், அவர் சம்சாரம் இருக்கா, வயசு வந்த பொண்ணு இருக்கு, இந்த மாமியானா வைரத்தோடு ஏத்தோடு நகைநட்டுலாம் போட்டுருக்கா, இவாளுக்கெல்லாம் பயமாக போயிடுத்து என்ன பண்ணுவாளா ஏது பண்ணுவாளாக்கும் அப்படின்ட்டு. அவ என்ன பண்ணினா தெலுங்குலேயே தான் பேசின்னு வரான். உடனே பெரியவா காரில் எல்லாம் வந்திருக்கா, டிக்கியில் சாமான்லாம் கொண்டு டிக்கியை துற டிக்கியை திறந்தா இந்த மூட்டை இருக்கு. அவ என்ன பண்ணினா அந்த கல் மூட்டையை இறக்கினால என்னமோ இருக்கு சாமான பெரிய ஐஸ்வர்யம் இருக்காக்குன்னு எடுத்துக்கின்றா. அதுக்குள்ளே இவா வண்டியை கலப்பின்னு போயாச்சு. அதுக்கப்புறம் புத்தூர் வந்து வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் ஜனசந்தரி வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு மூச்சு வந்தது. அங்கேருந்தே பெரியவா இருக்கிற கார்வேட் நகரத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணாவா. பெரியவா இதுக்காக தான் இந்த கல்லை மூட்டை கட்டி எடுத்துன்னு போக சொல்லியிருக்கா போல இருக்கு. இந்த திருட வந்தவாளை டைவெர்ட் பண்ணி என்னமோ ஏதோன்னு இல்லையா, இவா கழுத்தில் இருக்கிறது கையில் இருக்கிறதுனா பிடிங்கின்னு இருக்கலாம், வயசு வந்த பொண்ணு இருக்கு, என்னவனா அசம்பாவிதம் நடந்திருக்கலாம், அதெல்லாம் இல்லாத இப்படி மாற்றி ஏதோ பண்ணணுங்கிறதுக்காக தான் பெரியவா ரட்சிக்கணுங்கிறதுக்காக கல்லை கட்டி தூக்கின்னு போக சொல்லியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுது. அதான் அப்பர் சுவாமியை சொல்றாரு, சொற்றுனை வேதியன் சோதியானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கைதுழ கற்றுனை பூட்டியோ ஒரு கடலினீர் பாய்ச்சுனும் நற்துணையாவது நமசிவாய்வே அப்படின்னு சொல்றாரு. அவரை கல்லை கட்டி கடல்ல போட்டோன்னு இதைத்தான பாடினர். அந்த நமசிவாயன்னு அந்த பஞ்சாட்சரம் இருக்கிறதே, அவனோட கிருபை இருக்கிறதே, நமக்கு கல்லை கட்டி கடல்ல போட்டார்னே என்ன பண்ணினா என்ன அப்படி எல்லாம் மகான்கள்லாம் சொல்றா. அதே போல இங்க பெரியவா கல்லை எடுத்துன்னு போனாலும் கல்லை கட்டி அனுப்பிச்சாலும் எதுக்கா இருக்குன்னு நம்மளை காப்பாத்துறதுக்கா இருக்கு. இப்படி இந்த கார்வேட் நகரத்துல இருக்கிறதே வந்தது. அதை விட ஆச்சரியம் என்னென்ன, அவள் மெட்ராஸ்க்கு வந்துட்டா, அந்த பயம் தெளியறதுக்கே அவளுக்கு ஒரு வாரம் ஆச்சு. இவாளாவே கற்பனை பண்ணிக்கிறான், அவன் ஏதான அத்தை பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது, கழுத்தறுத்துன்னு தான் என்ன பண்ணுறது, இந்த குழந்தைய தானே அப்படின்னு. அதான் ஒன்றும் நடக்கலை, பெரியவான குடத்துல எல்லாம் ஒன்றும் இல்லாத அவன் எந்தோ கல் மூட்டைக்குன்னு போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த பயம் பீதி தெளியறதுக்கே இவாளுக்கு பல நாட்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் மட்டும் வந்தர் அடுத்த தரம் தரிசனத்துக்கு. வந்தோன்னு பெரியவா கேட்குற கழுவ, அன்னைக்கு பத்திரமா ஊர் போய் சேர்ந்தேடா அப்படின்னு இவர் கதறிட்டர். அப்படியே பெரியவா பத்திரமா போய் சேர்ந்தள அப்படின்னா, பெரியவா இது இப்படி நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போறதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு உபாயத்தை சொல்லி நம்மளை ரட்சிச்சிருக்கா ரட்சிச்சிருக்கா அப்படின்னு. அந்த கார்வேட் நகரம், இந்த கார்வேட் நகர குளத்தக்கரையில பெரியவாளை தரிசனம் பண்ணினவாள்லாம் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்லாம் பல நிகழ்ச்சிகள் உண்டு. அங்க ஒரு அம்பாள் சந்நிதி இருக்கு, ரொம்ப ரம்யமா இருக்கும். பெரியவாளோட போட்டோல பலது அனுஷ்டானம் பண்றாப்புல இந்த கார்வேட் நகர்ல இருந்தது. அந்த கார்வேட் நகரம் புண்ணியம் பண்ணிருந்தது. அந்த ராஜாவோட பக்தியை சொல்லணும், பெரியவா அதுக்கப்புறம் 69 அப்புறம் எங்கேயும் போறதில்ல, அதிகமாக ஒன்றும் யாத்திரை யாத்திரை பண்ணாத இருந்த பெரியவா திருப்பி 70 திருப்பி மெனக்கெட்டு இங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து நடந்து போய் கார்வேட் நகர் போயிட்டு வர அப்படின்னா, அதை கூப்பிட்ட பக்தரோட பக்தியைத்தான் சொல்லணும். அப்படி இருக்கிற பெரியவா கார்வேட் நகர் இருந்தா, அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துலேயே வந்திருந்தா. இந்த 78 வருஷப்பரப்புலேருந்து எப்படி திருப்பி யாத்திரை போனால் அங்கே என்னென்னலாம் ஊரெல்லாம் பார்த்தா என்னென்னலாம் நிகழ்ச்சிகள்லாம் சுவையாக நடந்ததுங்கிறது தொடர்ந்து நாம் கேட்டு ஆனந்தப்படலாம். பெரியவா சரணம் இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம், பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் நீத்தல் விண்ணப்பம். ஆனை வெம்போரில் குறுந்து ஊரெனப் புலனால் அலைப்புண்டேனை
எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கின்ற உண்மையனே உண்மையனே திருநீற்றை தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே துன்மை ஆண்மையனே அலிப்பெற்றியனே பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன் மற்றடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனி வெள்ளனல்லேனை விடுதி கண்டாய் வியன்மா தடக்கை பொள்ளல் நல் வேழத்துரியாய் புலன் நின் கட்போதல் ஒட்டாம் போதலொட்டாள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பனவே எறும்பிடை நாம் கூழன புலனால் அரிப்புண்டு அலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்று ஒடுங்க உருங்கடிப்போதவையே உணர்வுற்றவர் உம்பரும்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே பெருநீரச்சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டாயே நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டாய் வியன்
கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதிபொதியும் சடைவான கொழுமணியே கொழுமணியேர் நகையார் கொங்கை குன்று இடைச்சென்று குன்றி விழும் அடியேனை விடுதி கண்டாய் அடியேனை விழும் அடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்தழும்மடியாரிடை ஆர்த்து வைத்து ஆட்கொண்டருளி என்னை கழுமணியே ஆர்த்து வைத்து ஆட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே காட்டு கண்டாய் நின் புலன்கழலே புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கு ஓர் பொய்நெருக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியே உடையாய் என் துழுகுலமே குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம்
குற்றச்சிலையாம் குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றங் குற்றச்சிலையாம் விலங்கல் எந்தாய் விலங்கல் எந்தாய் விட்டிடுதே கண்டாய் பொன்னில் மின்னு கொன்றை அலங்கள் அந்தாமரை மேனி அலங்கள் அந்தாமரை மேனி அப்பா ஒப்பிலாதவனே அப்பா அலங்கள் அந்தாமர் மேனி அப்பா உப்பிலாதவனே மலங்கள் ஐந்தால் மலங்கள் ஐந்தார் சுழல்வன் மலங்கள் ஐந்தார் சுழல்வன் மலங்கள் ஐந்தார் சுழல்வன் தயிரில் பொரு மத்துறவே தயிரில் பொரு மத்துறவே ஏ மத்துரு தன் தயிரின் புலன் தீக்கதுவக்கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண் தலைமிலைச்சி குத்து உருபோதும் இளைந்து குடர் நெடுமாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆறச் செஞ்சாந்து அணி நீருடன் ஆரச் சென்சாந்து அணி சச்சயனே திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாந்தங்கு தேவர்களும் காணாமலர் அடிகள் தேன் தங்கு தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊந்தங்கு நின்றூருக்கும் உத்தர கோசமங்கே கோந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போந்தங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ போந்தங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி
பெரியவாசரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.